ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச உங்களோட நார்மல் பைக்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்காக சேஞ்ச் பண்ணணுன்னா, ஸ்போர்ட்ஸ் பைக்கானா டோட்டலாக ஸ்போர்ட்ஸ் பைக் கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் பெயிண்டிங் பண்ணிட்டு நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது எல்லாருமே நம்மளை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பராக என்னோடய நார்மல் பைக்கை ஒரு சூப்பர் பைக்காக நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பர் பைக்குனால் சூப்பர் பைக் ரேஞ்சுக்கு இருக்காது, பட் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நான் சூப்பர் பைக்காக நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அவனுக்குன்னு ஒரு பேர் வச்சுருக்கேன், டாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர், அதனால் அவனுக்கு நான் வச்சுருக்கேன். ஸோ என்னென்ன பார்ட்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். விண்ட்ஷீல்டு இது வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போட்டேன், ஆனால் இந்த வண்டிக்கு கொஞ்சம் செட் ஆகலை. ஸோ அதை நான் ஒரு ஷேப்புக்கு, இந்த பேட்மேன் ஷேப் தெரியுதுங்களா உங்களுக்கு, பேட்மேன் ஷேப்புக்கு நான் அதை செட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஹேண்டில் பாரோட விண்ட்ஷீல்டு இது போட்டு இந்த லுக்கு கொண்டு வரணும், ஸ்போர்ட்ஸ் பைக் லுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நான் இந்த ஹேண்டில் பார் ஷீல்டு போட்டிருக்கேன். இப்போ நம்ம டாமை எப்படிலாம் பெயிண்ட் பண்ணோம் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பேரட் க்ரீனோட லைட் கலர். ஸோ அதை வந்து ஃபஸ்ட்டு பெயிண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த டாம், இந்த ஸ்டிக்கரு, அப்புறம் இந்த பிளாக் கலர் ஸ்டிக்கர்லாம் வந்து நான் ஸ்டிக்கர் கடையில் போயிட்டு அதை ஸ்டிக்கர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அதுக்கு மேலே வந்து அவங்க பெயிண்ட் பண்ணாங்க. வண்டியில் இருக்க பாடி மொத்தத்தையும் கழட்டிட்டாங்க, எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க. தனித்தனியாக வச்சுருந்தாங்க, தனித்தனியாக வச்சு ஃபுல்லாக ஸ்ப்ரே பெயிண்டிங் தான் பண்ணணுன்றதுக்காக ஃபுல்லாக பாடி தனித்தனியாக கழட்டி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக மேட் பிளாக் நான் கேட்டேன், ஷைனிங் பிளாக் வேணான்னு சொல்லியிருந்தேன், மேட் பிளாக் தான் நான் கேட்டேன். அது எல்லாமே ஃபுல்லாக மேட் பிளாக்கு. அப்படியே இங்கே கிட்ட வந்தீங்கன்னா இந்த சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா பார்ட் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த சைடில் சாரி கார்டு வரும், இந்த பேக்கில் டைல் வரும், அது எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வேறு எந்த பைக்குமே கிடையாதுங்க, நார்மல் பைக்கு தான். என்ன பைக்குன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? FZ 16 நார்மல் பைக்கு, ஓல்டு வெர்ஷனு. அதை தான் நான் இப்படி மாடிஃபை பண்ணியிருக்கேன், பாருங்கள். என் தம்பி டாமை பற்றி எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டோம். இப்போ வாங்க ஒரு ரைடு போய் பார்க்கலாம், என்ன அளவுக்கு இருக்குன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.